ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சூர்யாராமன் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் காளான் 65 எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். காளான் சில்லி 65. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம காளான் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக கடல மாவு ஆட் பண்ணிக்கலாம். அது கூட அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, இந்த மாதிரி எல்லா மாவு ஐட்டத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா மாவு ஐட்டமும் 2 டேபிள் ஸ்பூன் இருக்கிற மாதிரி பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். அது கூட இப்போ மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு காரத்திற்கு தேவையான மிளகாய் தூள் ஆட் பண்ணிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணிடலாம். மசாலாவுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிடலாம். அது கூட அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட தண்ணி ஆட் பண்ணி அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு நம்ம இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளான் பீசஸ் எல்லாத்தையும் இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இது கூட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அரை மணி நேரம் இந்த காளான் மசாலா கூட நல்லா ஊறட்டும். ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம ஊற வச்சுருக்க காளான் மசாலாவை இது கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு போட்டு பொரிச்சுக்கோங்க. போட்டு நல்லா திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. டிஷ்யூ பேப்பர் போட்டு சூப்பரான காளான் ஃப்ரை 65 சில்லி காளான் 65 ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் சூர்யாராமன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.